ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் பேக் டு அவர் சேனல் பனானா லீஃப். இன்றைக்கி நம்ம அப்பக்கோவையில் சட்னி எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். அப்பக்கோவைங்கிறது இதுதான். இது வந்து சளிக்கு இரும்பலுக்கெல்லாம் ரொம்ப நல்லா கேட்கும் இந்த இலை. வாங்க இப்போ சட்னி எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். ஒரு பேனில் 2 டேபிள் ஸ்பூன் தேங்காய் எண்ணெய் ஊற்றிருக்கேன். அது சூடானதும் கொஞ்சமாக சீரகம், கூடவே 1 டேபிள் ஸ்பூன் அளவு கொத்தமல்லி கூடயே ஒரு 8லேருந்து 10 மிளகு, சீரகம், கொத்தமல்லி, மிளகெல்லாம் வணங்கினதுக்கப்புறமா நான் இங்கே ஒரு 6 பல் பூண்டு சேர்த்துக்கிறேன். கூடயே ஒரு சின்ன பீஸ் இஞ்சியை கட் பண்ணி சேர்த்துக்கிறேன். போட்ட இஞ்சி பூண்டும் நல்லா வணங்கிடுச்சு. அதுக்கப்புறமா நான் இங்கே 100 கிராம் அளவு சின்ன வெங்காயத்தை ஸ்லைஸாக கட் பண்ணியிருக்கேன், அதை சேர்த்துக்கிறேன். இதை நல்லா வணக்கலாம். ஒரு சின்ன சைஸ் புளி, காரத்துக்கு தேவையான மிளகாய். நீங்கள் உங்களுக்கு காரத்துக்கு எப்படி வேணுமோ அதுக்கு தகுந்த மாதிரி அட்ஜஸ்ட் பண்ணிட்டு சேர்த்துக்கோங்க. வெங்காயம் நல்லா வணங்கும் போதே ஒரு சின்ன தக்காளி இது கூட சேர்த்துக்கலாம். நம்ம நல்லா வணக்கலாம். வெங்காயம் தக்காளி எல்லாம் சேர்ந்து வரணும். இப்போ நான் சட்னிக்கு தேவையான உப்பு இதில் சேர்த்துக்கிறேன். இங்கே அப்பக்கோவை இலைகளை வந்து ரஃபாக சாப் பண்ணி வச்சுருக்கேன். நம்ம இப்போ அது கூட சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா வணக்கலாம். இப்போது நம்ம தக்காளி, வெங்காயம், அந்த அப்பக்கோவை இலைகள் எல்லாம் நல்லா வணங்கிடுச்சு. நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இது ஆறட்டும், நம்ம மிக்ஸி ஜாரில் மாற்றி அரைச்சிக்கலாம். இப்போ நம்மளோட சட்னி ரெடி ஆகிடுச்சு. இதை வேறு ஒரு பவுலில் மாற்றிக்கலாம். இது உங்களுக்கு தோசை, இட்லி, சாதம் எல்லாத்துக்குமே நல்லாயிருக்கும் சைட் டிஷ்ஷாக. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நாளைக்கு வேறு ஒரு வீடியோவோட பார்க்கலாம். பாய்.